ஐயோ வந்தது எமக்கு தலைவிரிதான் ரெண்டு பேரை வதைத்த கொடுஞ்சோழனோடு பக்கம் எல்லாம் மறாதோ என் சிவனே மாவாவி சோழனோடு வம்மிசங்களானதெல்லாம் யாவி கொண்டு செத்திடாதோ சிவனே என் மக்கள் தன்னை எடுக்கம் செய்து அடித்து அன்ம கரிநீசனெல்லாம் வாழ்விழந்து சாகானோ அடி செய்த சோழன் ஊர் பகல் நரியோடாதோ அடி சோழ வம்மிதங்கள் வெண்ணரையில் மாளாதோ குலங்கள் நெரு நெரு நெதான் நொடிந்து தோச புழு குழியில் தோயாதோ என் சிவனே நாளன்று முதல் பிள்ளைகளை காணாமல் தம்பால் சுரந்து நெகிழாதோ என் சிவனே பிள்ளைகளுடைய வேறுடம்புதன் நிறத்தை கற்றும் அறிந்திரமே தரையில் எழுது சிவனே குறையுங்கள் கும்பி குமுறி படிக்குதே எங்களோட கண்மணியை காணாமல் கன்னிமாறு யார் பெற்ற கண்மணியோடுரைத்து பாவி கொன்றானோ என் சிவனே வந்தான் என்னோ கொடுநரையில் வீழாமல் இன்னும் இருப்பானோ இறந்தானோ என் சிவனே பாவி அவன் சத்து பற்பமாய் போனாலும் ஆவியை கண்டானாலும் ஆக்கினைகள் செய்திடுவேன் ரெண்டு பேரும் மனம் செய்து வாழ்ந்தவரும் பக்குவ வயதிலே பலருவான் செய்தவினை கல்யாணம் செய்து கண்மணிகள் கல்யாண மங்கையர்கள் மனம் சடைத்து வாடுவரே உடமை இறக்காதிருப்பாரோ கட்டின மங்கலியும் களற்றாதிருப்பாரோ இத்தனையும் களற்றங்க அது இருக்க சிவன் செய்யலோ இதனை கொடுத்து பெண்ணரசை காப்பாரோ ஏதென்றறிந்திலமே எங்களோட தாயாரே கோதண்ட மாதாவே கோவே என் தாய்மாரே மரத்தில் வந்து எங்களோட வாட்டம் எல்லாம் திரண்டு இனத்தில் கனி கண்டது போல் பெரிய முற்றோம் மாதாவே வெடித்து வந்தாரோ கட்டுரைத்த சொல் கேட்டு வெடித்தம் எல்லாம் மிக உளறு மாதாவே நீ பருவம் அதில் கைமோசமானதினோ மனதேனுள் உளரே உள்ளங்கலங்கே மாறாமல் மக்களையும் பார்மீதிலே இடத்தே ராகவனத்தில் சொன்றோ மிக நானே ஆவிக்கடுவான் பலி செய்வான் என்று சொல்லி ஆவிய எங்கள் மனோ சற்றும் அறியாதே உங்களையும் இடழித்து எம் மக்கள் எழுவரையோ அங்கை அழிக்க தலையெடுத்தறி கோத்த நாங்கள் வாழும் இடத்தில் செருவமிட்டு வந்து சரித்தாரே பண்டாரம் எங்களுக்கு என்றவரை படைத்தாரோ பிரம்மன் அங்கையணி சிவனார் கேட்டு மகிழ்ந்தாரோ கூத்தெல்லாம் பார்த்து முத்துவன் போல் தோன்றி கோலங்கொண்ட பண்டாரம் எங்களை ஏற்று இந்த விளையில் வரையோ மனு